ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மீடியா டாக்ஸ். நான் உங்கள் மௌனிகா. நேற்றுக்கு நம்ம சுவாமி ப்ரோ ஒரு அழகான அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். பட் நம்ம கொஞ்சம் டிலேவாக தான் ஷேர் பண்ணுறோம். நேற்றுக்கு ஃபுல்லாக அந்த ஒரு சோகத்திலே ஆழ்ந்ததுனால நம்மளால் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தோம். ஃபுல்லாக இந்த அப்டேட்ஸை ஷேர் பண்ண முடியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு போஸ்ட்டு தனியாக ஷேர் பண்ணியிருந்தார். அழகாக இருக்கார் இல்லைங்க. இந்த ஒரு லுக், இந்த ஒரு டான்சிங் ஸ்டைல் ரொம்பவே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு மாதிரி மெஸ்மரைசிங்காக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு 3 ஃபோட்டோ வந்து நம்ம சுவாமி ப்ரோ ஷேர் பண்ணியிருந்தார். இந்த காஸ்டியூமில் இதுக்கு முன்னாடி ஒரு தடவையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. இது வந்து எதாவது அந்த ஏவிஎஸ் அந்த ப்ரொமோஷனுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போ போட்டிருந்த ட்ரெஸ் காஸ்டியூம் மாதிரி இருக்குது. மேபி அது வந்து அவ்வளோவா கிளியராக இல்லை, பிளராக இருக்குது, ஒரு மாதிரி ஷேக்கிங்காக இருக்குங்கிற மாதிரி நம்மளே சொல்லியிருந்தோம். இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப கிளியராக அழகாக ராஜா மாதிரி செம்ம மாசாக இருக்கார். இதை போட்டதுமே நம்ம வீக்காகவே வச்சு செம்ம எடிட்லாம் போட்டிருந்தாங்க. எல்லா எடிட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஃபோட்டோ. பார்க்காதவங்களுக்காக இந்த அப்டேட்ஸ் எப்படி இருக்காருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம அழகாக மாசாக இருக்கார்ல.